அஸ்ஸலாமு அலைக்கும் வியூவர்ஸ், வெல்கம் டு ரிஸ் கிச்சன். என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் என்னோடய வீடியோவை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம ரிஸ் கிச்சனில் ஒரு வித்தியாசமான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சிக்கன் பீனா. பேர் மட்டும் இல்லை, டிஷ்ஷுமே ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு சிக்கனை மேரினேட் பண்ணிடலாம். 5 பீஸ் நான் சிக்கன் லெக் எடுத்திருக்கேன். அதில் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு இதை ஒரு 30 நிமிஷம் நம்ம மேரினேட் பண்ணிடலாம். அந்த டைமில் நம்ம மசாலா வறுத்து அரைச்சிடலாம். அதுக்கு 2 டீஸ்பூன் அளவுக்கு மல்லி போட்டுக்கலாம். அடுத்து அதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு 4 ஏலக்காய், 4 கிராம்பு போட்டுக்கலாம். இதை நம்ம மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு ஒரு 3 நிமிஷம் மாதிரி அந்த பச்சை வாசனைலாம் போகிற வரைக்கும் லைட்டாக வறுத்துக்கலாம். இதை ஆற விட்டுட்டு போட்டு பண்ணிட வேண்டியதான். நல்லா ஒரு ஃபைன் பவுடராக அரைச்சிக்கலாம். மசாலாலாம் வறுத்து போடும் போது நல்லா வாசனையாக இருக்கும். இந்த மாதிரி அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பேன் ஹீட் பண்ணிவிட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நம்ம சிக்கனை ஃப்ரை பண்ண போகிறோம். மேரினேட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த சிக்கனை போட்டு ஒரு 10 நிமிஷம் மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். சிக்கனை பொரித்து நம்ம ரோஸ்ட் மாதிரி செய்யும் போது சூப்பராக இருக்கும். இப்போ பொரித்து செஞ்சாலும் அது ஒரு தனி டேஸ்ட்டு தான். 10 நிமிஷம் மாதிரி நம்ம பொரிச்சாச்சு. அடுத்து நம்ம பேன் ஹீட் பண்ணோன்னே ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கலாம். சிக்கன் பீனா ஆரம்பிச்சிட வேண்டியதான். இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் போட்டுக்கலாம். அப்புறம் ஒரு காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. அதில் கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் 2 வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் போட்டுக்கலாம். அடுத்ததில் 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இதை ஒரு 2 நிமிஷம் மாதிரி வதக்கிக்கோங்க. சீக்கிரமாக வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். போட்டுட்டு இதை ஒரு நல்லா கலர் மாறுற வரைக்கும் வதக்கிக்குங்க. அடுத்து நான் 3 தக்காளி நான் பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். அரைச்சி அதில் போட்டுக்கலாம். உங்களுக்கு ஒரு நல்ல கலர்ஃபுல்லாக கிடைக்கணுன்னா நீங்கள் தக்காளி அரைக்கிறப்பே காஷ்மீர் சில்லி இருக்கு இல்லையா, அதை போட்டு நீங்கள் அரைச்சிங்கன்னா நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். இதை ஒரு 2 நிமிஷம் மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. போட்டு அதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம சிக்கன் பொரிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மசாலாவையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 3 நிமிஷம் மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அதில் கொத்தமல்லி போட்டுக்கலாம். அப்படியே இதை மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஹீட்டில் வச்சு குக் பண்ணிவிடுங்க. ஸோ ரெடி ஆகிடுச்சா நம்ம திறந்து பார்த்துடலாம். பாருங்கள், எண்ணெய்லாம் கலர்ஃபுல்லாக நல்லா சிக்கன் பீனா ரெடி ஆகிடுச்சு. ஸோ ஒன்றும் முடியலை. ஸோ அதுக்கப்புறம் இதில் கொத்தமல்லி போட்டு கடைசியாக நெய்யெலாம் நம்ம ஊற்றி போடும் போது நல்லா வாசனையாக இருக்கும். ஸோ அடுத்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கோங்க. இதை பார்க்குறப்பே கலர்ஃபுல்லாக இருக்குது. இதை டேஸ்ட் பண்ணலன்னா எப்படி? ஸோ அதனால் நான் எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ண போகிறேன். நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது.
டேஸ்ட்டு வந்து நல்லா சாஃப்டாக ஸ்பைஸியாக சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ரிஸ் கிச்சனை வந்து ரசித்து பாருங்கள், ருசித்து சாப்பிட்லாம். தேங்க்யூ.